வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்படி மீட் பண்ணிருக்கோம். நம்மளோட சேனலில் வந்து வீடியோ வந்துமே ரொம்ப நாள் ஆகுது. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டைம் கேப்பில் வந்து நம்மளோட மாடியில் டெரஸில் வந்து நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு. அதை நான் வந்து இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துருக்குது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்க்கலாம். ஸோ நம்மளோட மொட்டை மாடிக்குள்ளே இப்போ போகிறோம். பார்த்து ரொம்ப நாள் ஆயிருக்கும் நீங்கள் பார்த்து. ஸோ இன்சைடு பாருங்கள், ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. இந்த இடத்துல வந்து நம்ம ஏற்கனவே 2 கோழி ஷெட்டு வச்சுருந்தோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு இந்த இடம். பட் ஆனால் வந்து இப்போ நம்ம இதை அப்படியே மாற்றினோம் ஃபுல்லாக. அந்த 2 ஷெட்டை அப்படியே கழட்டிட்டு இந்த ஒரு ஷெட்டு மட்டும் இப்போதைக்கு நம்ம வச்சுருக்கோம். இது எதுக்கு வச்சுருக்கோம், அதை கழட்டின வீடியோ எல்லாமே நான் வந்து உங்களுக்கு கூட சீக்கிரம் போடுறேன். அதே மாதிரி இந்த சைடு பாருங்கள். ஸோ இந்த சேஞ்சஸ் நடந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வாரம் ஆகுது. ஸோ அப்படியே நம்ம ஷெட்டுக்குள்ளே போனோமாக்கும். ஷெட்டை வந்து நம்ம 2ஆக டிவைட் பண்ணியிருக்கோங்க. பாருங்கள், இங்கேருந்து உங்களுக்கு தெரியாது, இப்போ நான் உங்களுக்கு காமிக்கலை, லைட்டாக உங்களுக்கு தெரியும். அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக அதை காமிக்கிறேன். எதுக்கு டிவைட் பண்ணியிருக்கோன்னா 2 ஆடு கட்டுற மாதிரி நம்ம அதை டிவைட் பண்ணி வச்சுருக்கோம். எப்படின்னா உள்ளே என்ட்ரானோன்னா இந்த சைடு ஒன்று, அந்த சைடு ஒன்று. இப்போயே உங்களுக்கு லைட்டாக தெரியும் பாருங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அது எதுக்கு பண்ணியிருக்கோம், அது பண்ணுற வீடியோ எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இது நம்மளுடைய கோழி கூண்டு நம்ம செஞ்சது. எல்லாமே எம்டியாக தான் இருக்குது. இதுவும் சரி, அந்த கூண்டும் சரி, எல்லாமே எம்டியாக தான் இருக்குது. ஸோ இந்த கல்லெலாம் வந்து அங்கேருந்து ஃபுல்லாக உடச்சது. ஸோ இங்கெல்லாம் கோழியில் என்னாச்சு இப்போ நம்ம டெரஸ்க்கு அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க இன்றைக்குள்ளே வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து நம்மளோட சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கும், நம்ம வந்து லவ் பேர்ட்ஸை வந்து புதுசாக நான் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே செட் பண்ண வீடியோ வந்து வந்திருக்கோம். அது வந்து நம்ம அது ஷெட்டுக்குள்ளே பண்ணியிருக்கோம். பட் ஆனால் இப்போ நம்ம வந்து நம்மளோட அஸ்லானுடைய பழைய இடம், அதாவது இந்த எப்படி சொல்கிறது, ஸ்டெப்ஸ் கிட்ட ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போதைக்கு அங்கே தான் நான் இப்போ உட்காந்துருக்கேன். ஸோ இதை அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்குள்ள வீடியோ தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ள. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான செட்டப்லாம் சொல்ல முடியாது. ஜஸ்ட்டு நம்மளுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு, ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி தான் நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதை நம்ம தனித்தனியாக வச்சதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்களாக்கும், தனித்தனியாக வச்சா தான் வந்து அது எங்களுக்குள்ளே சண்டை வராது, அதுக்கு மாட்டில் ப்ரீட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த கூண்டில் ஒரு 2 இருக்குது, இந்த கூண்டில் ஒரு 3 இருக்குது. இதில் இருக்க அந்த ஃபஸ்ட்டு 2 வந்து நம்மக்கிட்டே பிறந்தது, இங்கே வந்தோன்னே ப்ரீட் ஆனது. அது ஃபஸ்ட்டு 2 இருக்குல்ல, இந்த ப்ளூவும் அந்த டார்க் ப்ளூவும் பாருங்கள். ஸோ இந்த சைடை வந்து நம்ம கவர் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா வந்து ரொம்ப வந்து லவ் பேர்ட்ஸை பொறுத்தவரை நம்ம வந்து இருட்டாக வச்சுருந்தா தான் அதுங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி மாதிரி தோணும். அதுங்களுக்கு நம்ம வந்து அதை ஓப்பனாக வச்சு வெளிச்சமாக ஆள் நடமாட்டத்தில் அது கீழே வச்சமாக்கும் அதுங்க வந்து டிஸ்டர்ப் ஆயிரும். ஸோ அதனால தான் நம்ம இப்படி கவர் பண்ணி வச்சுருக்கோம். இங்கேயும் கவர் ஆகிருக்கு. இந்த கூண்டு வந்து நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து நம்ம வாங்கணும் இது. ஸோ வந்து மேலே அந்த பின்னாடி ஒன்று இருக்குது, ஒரு நிமிஷம் நான் உங்களை கிளாஸில் காமிக்கிறேன். இதில் ஒரு 2 இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கூண்டில் மட்டும் ஒரு ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், இந்த மாதிரி புதுசாக ஒரு பேர்டு வந்திருக்குன்னு. அது இதுதான். ஒரு நிமிஷம் தெரியுதா? ஓகே, இதுதான். இது இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஒன்று தான் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு ஜோடி தனியாக வாங்குகிற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு மட்டும் சாப்பாடு வந்து நம்ம இது போடுறோம், சன்ஃப்ளவர் சீடு. ஸோ மீதி லவ் பேர்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து வழக்கம் போல் திணை தான் போட்டுட்ருக்கோம். ஸோ இதையும் வந்து கவர் பண்ணி வச்சுருக்கோம் இந்த மாதிரி. ஸோ ஓகே பாருங்கள், இதுதான் நம்மளோட இடம். இது கீழே வந்து எப்படி இதை நான் வச்சுருக்கேன்னா, இது நான் தான் ஃபுல்லாக செட் பண்ணேன் பாருங்கள். இங்கே வந்து நம்ம ஒரு பலகை மாதிரி கொடுத்துருக்கோம். கீழே வந்து ஆங்கிள்ஸ் நம்ம ஏற்கனவே நம்ம ஆடுக்கு செஞ்ச மாதிரி தான் செஞ்சுருக்கோம். இதுவும்
ஆங்கிள்ஸ் வச்சு ஹைட்டாக வச்சுருக்க மாதிரி இதை வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த பானை மேலே ஒரு ப்ளூ கலர் இருக்குல்ல, அதுவும் இந்த கம்பில் நிற்கிறதும் வந்து நம்மக்கிட்ட ப்ரீட் ஆனது. கம்பில் உள்ளதும் பானை மேலே ஒன்று இருக்குல்ல, அதுவும் அந்த இன்னர் இது வேறு குண்டில் காமிச்சல நம்மக்கிட்ட வந்து ப்ரீட் ஆனது. அது ரெண்டும் பாருங்கள், இதுக்குள்ளே ஒரு 4 பானை இருக்குது. இந்த கூண்டில் இருக்கிறது எல்லாமே வந்து சின்னது பேபிஸ். அதனால் வந்து நம்ம இதுக்கு பானை செட் பண்ணல. ஒன்றும் கொஞ்சம் அடல்ட் ஆனோன்னா நம்ம இதுக்கு வந்து பானை செட் பண்ணணும். சரிங்க, இதையும் காமிக்கிறேன். இது வந்து நம்மக்கிட்ட நல்லா பழகும்னா எப்படி கை வச்சா வந்து கிடைக்கும், ஒன்றும் பண்ணாது, பயப்படாது நம்மளுக்கு பார்த்து. சின்னதுலேருந்து நம்மக்கிட்ட உண்டது, அதனால் வந்து இப்படி இருக்குது. ஸோ இந்த இதுவுமே வந்து நல்லா தான் நம்மக்கிட்ட இருக்கும், பயப்படாது அவ்வளோ. ஸோ வெயில் காலத்தை இப்போ வந்து நம்ம வெயில் காலத்தில் இருக்கிறனால வந்து இதுங்களுக்கு நம்ம மல்லி இலை கொடுக்குறது வந்து ரொம்ப நல்லது. அதுங்களுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ நம்ம லவ் பேர்ட்ஸ்க்கெலாம் வந்து நம்ம வந்து டெய்லி சாப்பாடை மாற்றுற மாதிரி நைட் டைமில் நம்ம வச்சுருக்கோம். தண்ணியும் வந்து டெய்லி மாற்றிடுவோம், எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து எதுவும் பிரச்சனை இருக்காது. பாருங்கள், இதுதான் நம்மளோட ஃபுல் செட்டப். ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ரொம்ப சின்ன வீடியோ தான். பட் இதுக்கு நான் இந்த வீடியோ நான் எதுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்களா, அப்போது நம்ம புதுசாக ஒரு செட்டிங் நான் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் அதை காமிக்கிறதுக்காக மட்டும் தான் அது போட்டிருக்கோம். அதே மாதிரி வந்து நம்மளோட சேனல் வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ நம்மளோட டெரஸ் எல்லாமே எந்த நிலமையில் இருக்குது அப்படிங்கிறது காமிக்கிறதுக்காகவும் இந்த வீடியோ. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், இந்த கோழி ஷெட்டு பற்றின வீடியோ. அடுத்து நம்மளோட ஷெட்டை வந்து நம்ம 2ஆக டிவைட் பண்ண வீடியோ. ஸோ அதெல்லாமே வந்து நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கலாம். நான் ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு கொஞ்சம் சேர்ந்துடும். ஸோ பாய், திஸ் அஃபான் டைம்ஸ் பை அஃபான். நான் உங்களை இன்னொரு இடத்துல சந்திக்கிறேன். பாய்.